Hi students, class 10, exercise number 8.3, question number 8. Three fair coins are tossed together. Find the probability of getting all heads, at least one tail, at most one head, and at most two tails. Three fair coins are tossed means we have the sample space S is equal to. First we take it all the three coins having head. And then all the three coins having tail. This is the easiest way to find out the sample space. First, all the head எடுத்துக்கறோம் அதுக்கு அடுத்து எல்லாமே tail எடுத்துக்கறோம் அதுக்கு அப்புறம் head tail lastல tail போடுறோம் அந்த tailல ஒரு ஒரு ஸ்டெப் மூவ் பண்ணிட்டு வாங்க முன்னாடி head tail head and then tail last placeல put head and then move to one place. We get the total number of sample space. So these are the possible, all possible outcomes. This is the sample space, right? So coins, we know that one half the side is head, another side is tail. So we get two sides. From the how many coins here we are tossing means three coins. That is 2 cube is 8. So the total number of sample space is 8. Just we count it, we get 8 sample space. And then first event we want to find out all heads. All heads means we have only one head. This is the only possible outcome as all head favorable outcomes, right? Let A be the event of all heads. All heads means we have only one as all head. So A is equal to head. This is the favorable outcomes, only one. So N of A is equal to 1. Then probability of A is equal to N of A divided by N of S is equal to 1 out of N of S is equal to 8. So we have only one chance out of 8 to get all the possible favorable outcome of 8. Then second chance, see second one, let B be the event of at least one tail. At least means minimum one tail. For example, we are writing the exam, right? The minimum passing mark is 35. That minimum may be 35, but above we can take any marks up to 100, right? So at least means, remember, that is minimum. At least means minimum one tail. Maximum we can get two tails or three tails, whatever may be, right? So then that favorable outcomes, see, in a sample space, minimum one tail, maximum we can get all the three tails. So except the first one, head, the remaining all that are contain the tail. So we get all the as the favorable outcomes. So minimum one tail venum appadina adukku mela evlo vena irukalam seriya passing mark 35 na minimum 35 eduthe aganum. அதுக்குள்ள நம்ம எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம், அப் டு 100 வரையும் சொல்லியிருக்கோம், சரிங்களா? அப்போது இந்த ஃபஸ்ட்டு இதை மட்டும் விட்டுட்டு ரிமைனிங் எல்லாம் பாருங்கள், நம்மளுக்கு எல்லாத்துலேயுமே டெய்ல் இருக்கும். அப்போது இது எல்லாத்தையுமே நம்ம ஃபேவரபிள் அவுட்கம்ஸாக எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸப்ட் ஹெட் தவிர ரிமைனிங் எல்லாமே எடுத்துருக்கோம் அப்படின்னா 7 இருக்குது, சரிங்களா? என் ஆஃப் பி இஸ்இக்வல் டு 7. இதனுடைய ப்ராபபிலிட்டி என்ன இருக்குது? ப்ராபபிலிட்டி ஆஃப் பி இஸ்இக்வல் டு என் ஆஃப் பி டிவைட் பை என் ஆஃப் எஸ் ஃபார்முலா தெரியும் நம்மளுக்கு, சரிங்களா? என் ஆஃப் பின்றது 7 அவுட் ஆஃப் என் ஆஃப் எஸ்ன்றது 8. ஸோ அப்போது probability of getting tail, at least ஒரு tail ஆஃப் இருக்கணும், மினிமம் ஒரு tail ஆஃப் இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு 7 சான்சஸ் இருக்குது, 7 out of 8. தட் இஸ் ப்ராபபிலிட்டி ஆஃப் பி இஸ் ஈக்குவல் டு 7 out of 8 இஸ் த ஆன்சர். தென் தேர்ட் ரோமன் நம்பர், சி நெக்ஸ்ட் ரோமன் நம்பர், லெட் சி பி த ஈவெண்ட் ஆஃப் அட்மோஸ்ட் ஒன் ஹெட். அட்மோஸ்ட் மீன்ஸ் மேக்ஸிமமே நம்மளுக்கு ஒரே ஒரு ஹெட் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, பட் அதுக்கு கீழே இல்லாமலும் போனால் இருக்கலாம், சரிங்களா? அப்போ அட்மோஸ்ட் மீன்ஸ் மேக்ஸிமம். அட்மோஸ்ட் அப்படின்னு மேக்ஸிமம் வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் ஒரு ஹெட் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, பட் அதுக்கு கீழே இருக்கலாம் இல்லாமலும் போகலாம். தட் இஸ் இதே மார்க்கில் கன்சிடர் பண்ணுங்க, மேக்ஸிமம் மார்க் 100 இருக்கணும், சரிங்களா? அதுக்கு மேலே நம்ம எடுக்க முடியாது, பட் அதுக்கு கீழே
எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம் சரிங்களா, 22 கூட எடுத்துக்கலாம், அதை பற்றி ஒரே கிடையாது சரிங்களா. தட் இஸ் த அட்மோஸ்ட் மேக்ஸிமம், மேக்ஸிமம் 100 இருக்கணும், அப்போது அதுக்கு கீழே இல்லாமலும் போகலாம் அப்படின்னா. ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் மேக்ஸிமம் 180 இருக்கும், 111 இந்த இடத்துல இல்லாமல் கூட போகலாம். அப்போது இந்த 4 மட்டும்தான் நம்மளுக்கு என்ன இருக்கும், ஃபேவரபிள் அவுட்கம்ஸாக இருக்கும் மேக்ஸ் அட்மோஸ்ட் 180 சரிங்களா. ஸோ இந்த ஃபேவரபிள் அவுட்கம்ஸ் பாருங்கள், இதில் மேக்ஸிமம் ஒரே ஒரு 8 தான் இருக்குது, ஹெட் இல்லாமல் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ n(c) = 4 தென் ப்ராபபிலிட்டி ஆஃப் c = n(c)/n(s) n(c) = 4 அவுட் ஆஃப் 8, n(s) டோட்டல் நம்பர் ஆஃப் சாம்பிள் ஸ்பேஸஸ் 8, ரெடியூஸ் பண்ணுங்கள், வி கெட் தட் வேல்யூ அஸ் p(c) = 1/2. ஸோ த ப்ராபபிலிட்டி ஆஃப் கெட்டிங் அட்மோஸ்ட் 1 ஹெட், இந்த மேக்ஸிமம் 1 ஹெட் கிடைக்கிறதுக்கு என்ன சான்ஸ் இருக்குன்னா 2, இதில் 1 கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு சான்சஸ் இருக்குது, 1/2. தட் இஸ் த ஆன்சர். லாஸ்ட் ரோமன் நம்பர் பாருங்க, லெட் டி பி த ஈவெண்ட் ஆஃப் அட்மோஸ்ட் 2 டெயில்ஸ். அட்மோஸ்ட்னா எதுக்குன்னு சொல்லியிருக்கோம், தட் இஸ் மேக்ஸிமம், மேக்ஸிமம் 2 டெயில்ஸ் இருக்கணும், மேக்ஸிமம் அப்படின்றது 2 டெயில்ஸ் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, பட் அதுக்கு கீழே 1 இருக்கலாம், அது இல்லாமல் கூட இருக்கலாம் சரிங்களா. ஸோ அட்மோஸ்ட் 2 டெயில்ஸ் அப்படின்றது எது இதெல்லாம் இருக்கும்னு பாருங்கள், இந்த சாம்பிள் ஸ்பேஸ் பாருங்கள், இதில் 3 டெயில்ஸ் இருக்குது, இது நாட் பாசிபிள். அட்மோஸ்ட் அதிகப்படி என்ன இருக்கலாம், 2 டெயில்ஸ் இருக்கலாம்னு சொல்லியிருக்கோம், அதுக்கு கீழே 1 கூட இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், மேக்ஸிமம் 2 டெயில்ஸ் இருக்கணும் அவ்வளோதான். அப்போது இதை 1 மட்டும் விட்டுட்டு ரிமைனிங் எல்லாமே நம்மளுக்கு பாசிபிலிட்டிஸ் ஃபேவரபிள் அவுட்கம்ஸாக இருக்குமா, இங்கே 2 டெயில்ஸ் இருக்குது, இங்கே 2 டெயில்ஸ், இங்கே 2 டெயில்ஸ், இங்கே 111, இங்கே இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ எக்ஸப்ட் திஸ் டெயில், த ரிமைனிங் ஆல் ஆர் ஆஸ் த ஃபேவரபிள் அவுட்கம்ஸ், அட்மோஸ்ட் 2 டெயில்ஸ். ஸோ these are the favorable outcomes of that atmost 2 tails. Then we have n(d) = 7, then probability of d = n(d)/n(s) = n(d) = 7/8, then probability of getting atmost 2 tail is 7/8 is the probability of getting atmost 2 tails. மேக்ஸிமம் அதிகபட்சமே நம்மளுக்கு 100 மார்க் தான் எடுக்க முடியும், அதுக்கு மேலே எடுக்க முடியாதுன்ற மாதிரி அது மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அட்மோஸ்ட் 2 டெயில்ஸ் அப்படின்னா அதிகபட்சமே 2 டெயில் தான் இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது, பட் அதுக்கு கீழே இருக்கலாம் இல்லாமலும் போகலாம், அதுதான் நம்மளுக்கு இங்கே ப்ராபபிலிட்டி சரிங்களா. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.